Hi friends, welcome to Prime Health and Beauty channel. நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும் மை ஹார்ட்லி வெல்கம். நம்ம சேனலில் போடுற எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரணுமா? அப்போ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அமேசிங்கான ஹோம் ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சளி மற்றும் இருமலை எப்படி வீட்டில் உள்ள திங்ஸை வச்சே சரி பண்ணலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடுக்காய் பொடி, ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, ஹனி. இந்த திங்ஸை வச்சு தான் நமக்கு தேவையான ரெமெடியை ரெடி பண்ண போகிறோம். ஓகே, இந்த ரெமெடியை எப்படி ரெடி பண்ணலான்றதை நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். நான் இப்போ ஒரு எம்டி பவுல் எடுத்துக்கிறேன். அதில் சுக்கு பொடியை ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் கடுக்காய் பொடி ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணுறேன். ஃபைனலாக ஹனி ஆட் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணோடனே நமக்கு தேவையான ரெமெடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெமெடியை நீங்கள் எவ்ரி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சளி மற்றும் இருமல்ல இருந்து நிரந்தரமாக ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரெமெடி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கண்டிப்பாக வராது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்யூ. பை பிரைம் ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனல்.